ஹாய் ஒருவர் இன்னைக்கு காலையிலேயே நான் இப்போ வைக்கோல் போடணும். இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருந்துச்சு. இருக்க வைக்கோல் போடுறதுக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா வெளியே நம்ம சீட்டு போட்டிருந்தனால அது மழை தண்ணி உள்ளுக்கு போகலை. நான் தீனை எப்பவுமே வெளியே தான் போடுவேன். இப்போ மழை பெய்யறதுனால தீனை உள்ள போல தான் இருந்துச்சு. ஆனால் மழை நின்றனால திரும்ப நான் தீனை வெளியே போட்டேன். நம்ம பண்ணையில் ஆடு முட்டை வளர்க்கலாங்க, கோழின்னு வளர்க்குறோம். கோழி 10 கோழி கிட்ட அப்படி இருந்தாலும் ஒரு 4 கோழி தான் முட்டை விடுது. என்ன ரீசனே தெரியல. இந்த வைக்கோலுக்குள்ள தான் ஒரு கோழி முட்டை விடும். முட்டையை எடுத்துட்டு அடுத்த கோழி முட்டை போனால் அடுத்த கோழி முட்டை தான் பார்த்தா அந்த கோழி முட்டையை விடல. அடுத்து எல்லா கோழிக்கும் தீன் போடணும். எல்லா கோழிக்கும் தீன் போட்டாச்சு. தீன் போட்டு இந்த ஒரு டேயை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வந்துள்ளேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.